ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடே. பல போர்பட இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனத்தான் ஒருவ வந்திருக்காடே. களமோ அவன் மூச்சரிய மயிர்கால்களும் பூச்சரிய வச்சம் அவன் வந்திருக்காடே. அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப உரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவன அடையுதம்மா. நான் வருவேன் எனக்கா